நம்ம நடந்து வந்தா எவன் ஆட்டம் நிக்கிறானா பாருங்க கொஞ்சம். ஒரு பேர் நிக்க மாட்டேக்கா, பெட்ரோல் இல்லாம இருப்பாருன்னு நினைக்கிறேன். மேடம், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? சொல்லுப்பா, என்ன வேணும்? இந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் தள்ள முடியுமா? என்னது, நான் தள்ளணுமா? இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபுல்லாக இல்லை, சும்மா லைட்டாக மூவ் மட்டும் பண்ணால் போதும். கொஞ்சம் எனக்காக பண்ணுங்களா ப்ளீஸ்? சரி. எஸ்கியூஸ் மீ மேடம், ஏதாவது ஹெல்ப் வேணுமா? மேடம் பெட்ரோல் இல்லைங்களா, வாங்கிட்டு வரட்டுங்களா? இருங்கடா மேடம், பெட்ரோல் தர இல்ல, இந்த நான் தரேன். வந்துகிட்டே இருக்கானுங்க. ஏனுங்க, எக்ஸ்கியூஸ் மீ. ரொம்ப நன்றி. வேற மாதிரி